ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுவையும் சத்தும். இன்றைக்கி நம்ம சேனலில் நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 3/4 கிலோ, அதாவது 750 கிராம் அளவு நாட்டுக்கோழியை வாங்கி அதோடய தோல் எடுத்து அதோட ஸ்கின் அவுட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் பார்த்துடலாமா? அடுத்து 1/4 கிலோ அளவு, அதாவது 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்தது தக்காளி, அதாவது இது 1/4 கிலோ அளவு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேவையான ஸ்பைசஸ் என்னன்றது பார்த்துடலாம். 2 இன்ச்சு பட்டை, ஒரு 5லேருந்து 6 அளவுக்கு லவங்கம், சின்னதாக ஒரு ஜாதி பத்திரி, அதுக்கப்புறம் 2 மராட்டி மொக்கு, ஒரு ஸ்டார் பூ, 4 ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், அதாவது இது பெரிய சைஸ் ஏலக்காய்னு சொல்லுவாங்க, கருப்பு ஏலக்காய்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒன்று. அடுத்தது பிரியாணி இலை, அதாவது பே லீஃப்னு சொல்லுவாங்க, அந்த பிரிஞ்சி இலையை 3 எடுத்திருக்கேன். 150 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதை அரைச்சி எடுத்திருக்கோம். அதாவது 3 மீடியம் சைஸ் பூண்டும் அதே அளவு இஞ்சி, இது ரெண்டையுமே க்ளீன் பண்ணி நீங்கள் கிரைண்ட் பண்ணிங்கன்னா இந்த ஒரு கப் அளவு வரும். ஸோ இது வந்து 150 கிராம் எடுத்துக்கிறோம். புதினா 1 கப் அளவு, கொத்தமல்லி 1 கப் அளவு எடுத்துக்கிறோம். ஸோ இது ரெண்டும் ஒரே அளவு எடுத்தாச்சு. அடுத்தது 4லேருந்து 5 பச்சை மிளகா, ஒரு ½ சைஸ் லெமன், 50 மில்லி எண்ணெய், 50 மில்லி நெய் எடுத்துக்கிறோம். அடுத்தது தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிறோம். தயிர் 1 கப் அளவு எடுத்துக்கிறோம். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிறோம். அடுத்தது தனியாத்தூள். ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான், எங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கிறதுனால அது 1 டீஸ்பூன் எடுத்துக்கிட்டோம். ஸோ இது வேணான்றவங்க விட்டுடலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா. அடுத்தது 750 கிராம், அதாவது 3/4 கிலோ அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம். இது வந்து இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ், இது இப்போ இருக்க எல்லா ஸ்டோர்லேயும் கிடைக்குது. ஸோ இதை வச்சு டேஸ்டியான நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சிட்டோம். இந்த குக்கர் சூடாகிறதுக்குள்ளே நம்ம அந்த அரிசியை வந்து கழுவி எடுத்து வச்சிடலாம். ஸோ கழுவி இப்போ தான் ஊற வைக்க போகிறோம். ஆமாம், அது ரொம்ப நேரம் ஊறினா உடஞ்சிரும், அதனால் இந்த டைமில் ஊறினா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தாளிச்சிடலாம். சூடாயிடுச்சு. இப்போ நெய் வந்து பாதி ஊற்றிக்கலாம். இப்போ 50 மில்லி எடுத்து வச்சுருக்கோம். பாதி நெய் போதும், எண்ணெயை மட்டும் பூரா ஊற்றிடுறோம். நெய் பின்னாடி நமக்கு லாஸ்ட்டில் தேவைப்படும். இப்போ நெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து இந்த எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் போட்டுடலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசி பூ, மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை எல்லாம் இப்போ எடுத்து போட்டுடலாம். ஸோ இது நல்லா வாசனை வரணும் இல்லைம்மா? நல்லா வாசம் வருது பாரு நெய்யில். இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறோம். இப்போ பாருங்கள் நல்லா வாசம் வருது. நல்லா வாசம் வந்து ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுறோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும் அந்த எண்ணெயில். அது வதங்கினா தான் நம்மளுக்கு அந்த பிரியாணி கலரே வரும் நல்லா. ஸோ இது வந்து 3 பெரிய வெங்காயம். ஆமாம், இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கணும். நல்லா பாருங்கள் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெயில் நல்லா தெரியுது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து வெங்காயத்தோடு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் கலந்து நல்லா வதக்குறோம். நல்லா வதங்குது பாருங்கள் எண்ணெயில். இது லைட்டாக கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கணும் கையிலே. நல்லா எண்ணெயோடு சேர்ந்து நல்லா வதங்குது. இந்த டைமில் வந்து புதினா, கொத்தமல்லி தழை, அது ரெண்டையும் போட்டு அதோடு மிக்ஸ் பண்ணுறோம். இது ஒரு நல்ல வாசத்தை கொடுக்கும். ஒரு சிலர் ஃபஸ்ட்டே புதினாவை போட்டுட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு போடுறாங்க. இஞ்சி பூண்டு வாசம் போனதுக்கப்புறம் போட்டோம்னா பிரியாணி நல்லா டேஸ்ட் வரும், வாசமும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சூட்லேயே நல்லா வதங்குது பாருங்கள். இப்போ ஃபுல்லாகவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வந்து அந்த புதினாவோட கலந்துடணும் இல்லைம்மா? ஆமாம். ஸோ அந்தளவுக்கு வதக்க போகிறோம். இப்போ நல்லா வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கொத்தமல்லி தழை, புதினா எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுரும். தக்காளி போட்டு மறுபடியும் அதோட நல்லா கலந்து விடணும். தக்காளிங்க சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பெருசு பெருசாக போட்டிங்கன்னா வதங்கிறதுக்கு லேட் ஆகும், அதனால் கொஞ்சம் சின்ன பீஸாக போட்டுக்கலாம். இப்போ தக்காளி பாதி வதங்கியிருக்குது, நல்லா வதங்குறது தெரியுது. இப்போ வந்து பச்சை மிளகாய் போட்டுறோம். பச்சை மிளகாய் போட்டுட்டு உப்பு போட்டுரும்.
இந்த தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுறோம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இது கலந்து விட்டுட்டு இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் விட்டுடணும். இப்போ நல்லா வதங்குது. இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ இப்போ மூடி ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுல்லம்மா? ஆமாம். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ நல்லா எல்லாம் கலந்து வதங்கிடுச்சு. நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, தக்காளி வெங்காயம்லாம் இல்லைம்மா? நல்லா வதங்குன்னு தெரியுது. இப்போ வந்து நம்ம சிக்கனை போட்டுறோம். இப்போ கறியை போட்டு நல்லா வதக்குறோம். இந்த இஞ்சி பூண்டோடய அது மிக்ஸ் ஆகும் நல்லா. இந்த பாய் வீட்டு பிரியாணியில் இப்படி தான் செய்கிறாங்க. அந்த இஞ்சி பூண்டோட அந்த கறி வந்து நல்லா சேர்ந்து வதங்கும்போது தான் அந்த ஃப்ளேவர் நல்லா வரும், அந்த கறிக்குள்ளே இறங்கும். இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஸோ எந்த மசாலாவுமே நம்ம போடல. 10 நிமிஷம் நல்லா வதங்கணும் இதுலேயே. இப்போ வந்து அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி போதும், அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியும் சரி, இதிலே வந்து அந்த கறி நல்லா மிக்ஸ் ஆகி வெந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலாலாம் சேர்த்த போகிறோம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும் நல்லா. ஸோ 10 நிமிஷம் ஆயிடுச்சு இல்லைம்மா? ஆமாம். இப்போ திறந்து பார்த்தா இப்போ சிக்கன் வந்து பாதி வெந்துடுச்சு நல்லா. எண்ணெய் விட்டுருக்குது இப்போ நல்லா. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் இது 3யும் போட்டுறோம். இதை 3ம் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் நல்லா. இப்போ எல்லாம் கலந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க தயிரை விட்டுடலாம். தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோம். இப்போ இந்த தயிர் இதெல்லாம் கலந்து கறி வந்து நல்லா வேகணும். ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்குறோம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கறி பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. ஸோ நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்கன்னா கூட 1 விசிலோ 2 விசிலோ விட்டுக்கலாம், ஏன்னா நாட்டுக்கோழின்றனால இல்லைம்மா? ஆமாம், இது நாட்டுக்கோழி. ஆனால் நம்மளுக்கு வந்து இதிலே நம்ம வேக வச்சுருந்த மசாலாலாம் வெந்துடுது. செய்ய தெரியாதவங்க வந்து விசில் கூட விட்டு செஞ்சுக்கலாம். இப்போ இதில் வந்து 4 கப்பு அரிசி எடுத்துருக்குறோம். அதாவது 3/4 கிலோ அரிசி வந்து இதில் 4 கப்பு 4 கப்பு அளந்து எடுத்துருக்குறோம். இப்போ இதுக்கு வந்து 6 கப்பு தண்ணி விட்டணும். இப்போ வந்து இது தண்ணி விட்டுக்கலாம். இதில் 4 கப்பு தண்ணி விட்டுடலாம். இந்த தண்ணி, இந்த வெந்த தண்ணியும் தயிரும் சேர்த்து 2 கப் ஆகிடும். அதனால் இது 4 ஊற்றுனா சரியாக போயிடும். ஸோ 1க்கு 1.5 அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். அவ்வளோதான். ஆல்ரெடி வந்து தயிரும் அந்த கிரேவியும் 2 கப்பு தண்ணி இருக்கிறனால நம்ம இன்னும் 4 கப்பு தண்ணி ஆட் பண்ணால் போதுமானதாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுறோம் நல்லா. பாருங்கள் நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து அந்த வடித்து வச்சுருக்க அரிசியை போட்டுடலாம். தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுக்கணும், வடித்தட்டியில் போட்டு. ஸோ பாஸ்மதி அரிசிக்கு தண்ணி சேர்த்தாப்பில் வந்துருச்சுன்னா நல்லா குழஞ்சி போயிடும். ஸோ இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணும்போது தான் நம்மளுக்கு பிரியாணி நல்லா தனித்தனியாக உதிரியே வரும் இல்லைம்மா? ஆமாம். இப்போ வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம் நம்ம. நெய் வந்து பாதி நெய் ஊற்றிட்டு மீதி பாதி வச்சுருந்தோம், அதை இப்போ வந்து ஊற்றிடுறோம். எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுறோம், ஒரு மூடி எலுமிச்சம்பழம். இப்போ உப்பு எலுமிச்சம்பழம் போட்டால் தான் நெய் விட்டுட்டோம். இப்போ பார்த்தா அரிசி கொஞ்சம் வெந்துடுச்சு நல்லா. இது இப்போ மூடி வைக்க வேண்டியதில்லை. அரிசி பாதி வந்ததுக்கப்புறம் நம்ம மூடணும். இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டோம். ஸோ மூடுறதுக்கு 1 நிமிஷம் முன்னாடி கொத்தமல்லி தலையை தூவிட்டு மூடும் போது இன்னும் நல்லா ஃப்ளேவர் தெரியும். பாதி அரிசி வந்ததுக்கப்புறம் மூடி சிம்லேயே வச்சு 1 விசில் வைக்கணும். ஸோ 1 விசில் இதுக்கு போதும். ஆமாம். பாருங்கள் விசில் வந்துருச்சு. அவன் இப்போ திறந்து பார்த்தலாம். இப்போ திறந்துடு. நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்குல்லம்மா, நல்ல ஃப்ளேவரும் இருக்குது. நாட்டுக்கோழி பிரியாணினாலே நல்ல ஃப்ளேவருங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்படி வந்திருக்குன்னு செக் பண்ணி காமிச்சிடலாம். சரிம்மா. இப்போ பார்த்தாலே தெரியும் பொல பொலன்னு வெந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக நீங்கள் வந்து கறி பதமாக வேக வச்சு தண்ணியும் கரெக்டாக அளந்து ஊற்றிட்டோம்னா நம்மளுக்கு கடை பிரியாணி தோற்று போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வரும். வீட்டிலே சிம்பிளாக செலவும் கம்மியாக நம்ம இப்போ செஞ்சு காமிச்சிருக்கோம். இதுக்கு நெய் எண்ணெயெல்லாம் அதிகமாக ஊற்றவே இல்லை. எல்லாம் நம்ம 50 மில்லி, மொத்தமாக 100 தான். ரெண்டும் சேர்த்து, எண்ணெயும் நெய்யும் சேர்த்து. பார்த்தாலே எப்படி தெரியுது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சிக்கன் பிரியாணி நீங்களும் செஞ்சு டேஸ்ட் பண்ணிவிட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். இப்போ நம்ம இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள் ரைஸ் எவ்வளோ சூப்பராக ஈவனாக வெந்திருக்கு.
நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக நெய் விட்டு சர்வ் பண்ணும்போது இது நல்ல மணமாக இன்னும் சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே சுவையும் சத்தும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லியும் நாங்கள் போடுற வீடியோ உங்கள் இன்பாக்ஸை தேடி வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.